சூனியக்காரியோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கோம் நம்ம ஹீரோயினி மொத்தம் 3 ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட் வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குமா, நான் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ பண்ண தப்புக்கு இதான் தண்டனைன்னு சொல்லி அவங்க அம்மாவே பேயா மாதிரி அந்த சூனியக்காரியோட சேர்ந்து இவளையும் கொள்றாங்க. உள்ள இந்த மாதிரி என்ன கொண்டு நீயும் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த சாணி கிணிலாம் வச்சு அமைக்கி மண்ணுக்குள்ளே அப்படியே வச்சு புதைச்சி வச்சு கொண்டுடுறாங்க. சப்ஸ்கிரைபர் லைக்கும் தட்டி விட்ருங்க. நம்ம ஹீரோயினோட இன்னொரு ஃப்ரெண்டை காட்டுறாங்க. அவங்க அப்பா நான் போய் சவப்பெட்டி செய்ய போகிறேமான்னு சொல்லிட்டு போகிறாரு. இந்நேரத்தில் என்னப்பா சவப்பெட்டி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு பின்னாடியே போகுது. அங்கே தான் ஒரு பெரிய ஷாக். ஹீரோயினியும் சூனியக்காரியும் அந்த இடத்துல வந்து பின்னாடி முடிய வச்சு நெரிச்சே கொள்றாங்க இன்னொரு ஃப்ரெண்டையுமே. நீ பண்ண தப்புக்குமே உனக்கு சாவுதான் தண்டனை சொல்லிட்டு இவங்களுமே தண்டனை கொடுத்துட்றாங்க. மிச்சம் இருக்கிறது இன்னும் ஒரே ஒரு ஃப்ரெண்டு மட்டும்தான். அந்த ஃப்ரெண்டையுமே காட்டுறாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாகவே வீட்டுக்கு வராங்க. அந்த ஃப்ரெண்டோட வாயிலேருந்து திடீர்னு ஆணியாக வருது. என்னென்னு பார்த்துட்டு இருக்கப்போ வாய்க்குள்ளேருந்து உள்ள பெரிய இந்த ரீப்பர் கட்டையாக வெளியே வருது. பார்த்தா அந்த இடத்துக்கு ஹீரோயினியும் சூனியக்காரியுமே வர்றாங்க. என்னையும் இந்த மாதிரி தானே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணி அவங்க கையால் எடுத்து அந்த ரீப்பரில் அடிக்க வைக்கிறாங்க. ரீப்பரில் அடிச்சோன்னே ஹீரோயின் கையாலே அந்த பொண்ணை கொண்டு முடிச்சிடுறாங்க.